வீசிங்கும் ஆஸ்துமாவும் ஒண்ணுதானே டாக்டர்? இல்லைங்க, வீசிங் அப்படின்றது ஒரு சிம்டம். Bronchial asthmaன்றது ரெஸ்பிரேட்டரி கண்டிஷன். வீசிங் ஆஸ்துமா மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்ல வரலாம். அதாவது bronchitis, COPD, நிமோனியா, அனஃபைலாக்சிஸ் மாதிரி சிவியரான அலர்ஜிக் கண்டிஷன்ஸ்ல, அதை தவிர ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அதிகமா இருந்தாலும் கூட வீசிங் வரலாம். ஏதாவது டியூமர்ஸ்னால ஏர்வே பிளாக்கேஜ் ஏதாவது ஏற்பட்டா கூட வீசிங் வரலாம். இந்த காரணங்கள்ல ஏதோ ஒரு காரணத்தினால மூச்சு குழாயில சரியா மூச்சு போய் வர முடியாததால விசில் சத்தம் வர்றதுதான் வீசிங்னு சொல்லுவோம். ஆஸ்துமா என்னென்ன காரணங்களால வரலாம் டாக்டர்? ஆஸ்மா அக்யூட் இல்லனா கிரானிக் வகையா பிரிக்கலாங்க. அக்யூட் bronchial asthma பொதுவா சிவியர் அலர்ஜிக் ரியாக்ஷன் இல்லனா இன்ஃபெக்ஷனால வரலாம். இதே கிரானிக் ஆஸ்துமா அப்படின்றது ஜெனடிக் ரீசன்ஸ்னாலயோ, ஸ்ட்ராங் ஃபேமிலி ஹிஸ்டரினாலயோ, ஸ்மோக்கிங் மாதிரியான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னாலயோ, சிவியர் ஏர் பொல்யூஷன்னாலயோ, இல்ல ஃப்ரீக்வெண்ட் டஸ்ட் எக்ஸ்போஷர், போலன், டஸ்ட், பெட் போன்ற அலர்ஜன்ஸ்னாலயோ, சடன் சேஞ்ச் ஆஃப் கிளைமேட் அல்லது சிவியர் பிசிக்கல் எக்ஸர்ஷன்னாலயோ வரலாம். ஆஸ்துமாக்கு ஹோமியோல சொல்யூஷன் இருக்கா டாக்டர்? டெஃபினட்டா ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியுங்க. அது ஜெனடிக் ரீசன்ஸ்னால இருந்தாலும் சரி, இல்ல அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ்னால இருந்தாலும் சரி, ஹோலிஸ்டிக் அப்ரோச் மூலியமா தான் ஹோமியோ ட்ரீட்மெண்ட் இருக்குன்றதுனால படிப்படியா பஃப் பயன்பாட்டையும் குறைச்சு பெர்மனன்ட் சொல்யூஷன் ஹோமியோபதி மெடிசன்ல பாசிபிள்.